வெல்கம் பேக் டு என்ஐஹெச் கலடாஸ் ஃபார்ம். இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் கமர்ஷியல் ஷோரூம் வந்து ஆரம்பிக்க போறோம். அதுக்கு கெஸ்ட் நாம தான். சரி வாங்க போய் ரிப்பன் கட் பண்ணலாம் வாங்க. Okay, very good. Yeah, very good. விடுங்க அங்க போதும். அது அவங்க Friends, this is our old task water dispenser. நான் வந்து சாப்பிட்டு all task வச்சுருக்கேன். எங்கள்கிட்ட all brand available. Western, Usha அந்த மாதிரி எல்லா பிராண்டும் இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ப்ளூ ஸ்டார் 320 ஃப்ரீசர் அண்ட் கூலர். இது வந்து கன்வெர்ட்டபிள் மாடல் 2-in-1. நம்ம வந்து ஐஸ்கிரீம் பால் பாக்கெட் அந்த மாதிரி வச்சுருக்கிறது ஃப்ரீசராக யூஸ் பண்ணலாம். கூல் ட்ரிங்க்ஸ் வச்சுருக்கிறது கூலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். All brand availability. Video brand available. Friends, இதுதான் Voltas PC cooler. இது only cooler friends. நம்ம இதுல வந்து கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம் friends. இங்க பாருங்க. இதுலயே all brand available தான். Friends, இப்போ நம்ம ப்ளூ ஸ்டார் பார்த்தோம்ல, அதே மாடல் தான். ஆனா இது Voltas friends. இது வந்து டபுள் டோர். இதுவும் வந்து கன்வெர்ட்டபிள் தான். நம்ம ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கூலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வெஸ்டர்ன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெஸ்டர்ன் இது இந்த மாதிரி ஆல் பிராண்ட்ஸ் நம்ம கிட்ட நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஹோம் ரெஃப்ரிஜரேஷன், ஏர் கண்டிஷனர், வாஷிங் மிஷின் அந்த மாதிரி அதெல்லாம் கூட இருக்கு. அதுவும் ஆல் பிராண்ட் அவைலபிள் தான். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்காச்சும் வேணும்னா எங்களை ரெக்கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆஃபீஸ் நேம் R Refrigeration. இந்த ஷாப் வந்து ஆவடி மெயின் ரோட் எஸ்ஐ காலேஜ்க்கு ஆப்போசிட்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கமர்ஷியல் ஷோரூம் சேல் மட்டும் பண்ணல, சர்வீஸும் பண்ணுறோம். நீங்கள் வந்து சேல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வாங்குறதுனாலும், சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுறதுனாலும் சேல் நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இங்கே மட்டும் இல்லாமல் கும்படிப்பூண்டிலையும் ஒரு பிரான்ச் இருக்கும். அங்கே வந்து ஆர்த்தோ ஹிட்டாச்சி சர்வீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஆல் பிராண்ட் நாங்கள் வந்து கமர்ஷியலாக பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஷோரூம் தான் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
good.